சிலர் கவனிங்க, சபையில தான் ஆராதிப்பான், வெளியில பாஸ்டரை தூற்றுவான், சபையை தூற்றுவான், சபையில நடக்கிற ஆராதனையை தூற்றுவான். ஆனா இங்க வந்து எல்லாரும் ஆராதிக்கும் பொழுது தேவனே நீர் பெரியவர் போல கள்ளா, நீ கள்ளை. உனக்கு அந்த விசுவாசி மேல வருத்தம் உண்டுன்னா அந்த விசுவாசியை கூப்பிட்டு, பிரதர் நீ நல்லா ரட்சிக்கப்பட்டவன்னா இந்த விஷயத்துல உங்க மேல எனக்கு வருத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லி நேர சொல். அதுக்கு இல்லாத பட்சத்திலே இங்க வந்து அப்போ நான் உண்மை பார்க்கிறேன், அப்ப ஒரு ரட்சிப்பு சரியில்லைல்ல. நீ உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தேன்னா சபையோடு உள்ள உறவு அதிகரிக்கும். இவன் உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தா அவன் சண்டை போட்டுட்டு இருக்க மாட்டான். இவன் உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தா பிரிவினை உள்ளவனா இருக்க மாட்டான். இவன் உண்மையா ரட்சிக்கப்பட்டிருந்தா கூட ஆராதிக்கிற பிள்ளைய வெளியில குறை சொல்றவனா இருக்க மாட்டான். உன்னால தளர்ந்து இருக்கிறவன் சபையோட சேருவாம்டா. அப்ப ஒரு நாளும் ரட்சிப்பு சபையை விட்டு பிரிக்காது. ரட்சிப்பு சபையோட சேர்க்க, ரட்சிப்பு பரிசுத்தவான்களோட சேர்க்க. ரட்சிப்பு ஒரு நாளும் சேர்க்காம பிரிக்காத மக்களே. கடுப்பா இருக்கு. ஏண்டா நம்ம பாஸ்டர் பிரசங்கம் என்ன ஹர்ட் பண்ணுது, குத்தி குத்தி காட்டுற மாதிரி இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்ல. டேய், பைபிள்ல இருந்து பாஸ்டர் பிரசங்கம் பண்ணி அது உன்ன ஃபீலிங்ஸை ஹர்ட் பண்ணிச்சேன்டா. ப்ராப்ளம் வந்து பாஸ்டர் கிட்ட இல்ல, அது உன்கிட்ட தான் இருக்கு. சரியா? ஏன் அப்படி சொல்ற? நபர சர்ச்சுக்கு போறேன், நபர சர்ச்சுக்கு போறேன், நபர சர்ச்சுக்கு போறேன். இங்க பாரு, வார்த்தை கர்த்தருடையது. சரியா? நீ பைபிள்ல வாசிக்கிற ஒவ்வொரு வேர்டும் தேவனா இருக்கு. யோவான் 1:1 வாசி பாரு. வார்த்தை தான் தேவன். இதன்படி பார்த்தா உன்னை ஹர்ட் பண்றது பாஸ்டர் இல்ல, ஆண்டவர் தான். அப்ப அவர் சொல்ற விஷயம் எல்லாம் உனக்கு குத்துதா? நபர சர்ச்சுக்கு போறேன், நபர சர்ச்சுக்கு போறேன், நபர சர்ச்சுக்கு போறேன், நபர சர்ச்சுக்கு போறேன். போ, நீதான் தைரியமான ஆளாச்சு. உங்களுக்கு எல்லாம் பாவத்தை கண்டிச்சு உணர்த்தி நல்ல உபதேச வார்த்தைகளை பிரசங்கம் பண்ணா சர்ச்சையும் பாஸ்டரையும் மாதிரிவீங்க. அப்படித்தானே? உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் நீங்க எப்படிதான் இருப்பீங்க வசனமே இருக்குடா பைபிள்ல. 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 2-3 வசனத்தை வாசி பாரு. இதான் வசனம் கேளு. அவர்கள் ஆரோக்கியமான உபதேசத்தை பொறுக்க மனதில்லாமல் செவித்தினவு உள்ளவர்களாகி தங்கள் சுய இச்சைகளுக்கேற்ற போதகர்களை தங்களுக்கு திரளாக சேர்த்துக்கொண்டு சத்தியத்துக்கு செவிகளை விலக்கி கட்டுக்கதைகளுக்கு சாய்ந்து போகும் காலம் வரும். அதான் இது. சண்டை போட முன்னாடி நிக்கிற, பின்ன மண்டையத்தான் உடைச்சிட்டு அழுகுற. சண்டை போட முன்னாடி நிக்கிற, பின்ன மண்டையத்தான் உடைச்சிட்டு அழுகுற. செல்வம் கல்வி ஞானம் உயர்வு உன்னை காப்பாற்ற கூடுமோ? செல்வம் கல்வி ஞானம் உயர்வு உன்னை காப்பாற்ற கூடுமோ? ஒண்ணு புரியல, ஒண்ணு தெரியல, இயேசுவ நீயும் அறியல. ஒண்ணு புரியல, ஒண்ணு தெரியல, இயேசுவ நீயும் அறியல. மண்ணான உடம்பு மக்கி போன எலும்பு நாரி போன இந்த நரம்பு